தமிழகத்தில் கனமழை தீவிரம் என்பது மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். மறக்காம தமிழ் வெதனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இன்றைய வானிலை முன்னறிவிப்பு பொறுத்தவரை தமிழகத்தில் கடலோரம் மற்றும் டெல்டாவில் மிதமானது முதல் கனமழையாக சில இடங்களில் நமக்கு பதிவாகும். சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் டெல்டா பகுதிகள் பொறுத்தவரை மிதமானது முதல் கனமழையும், வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் நமக்கு மிதமான மழையும், தென் தமிழகத்தில் கடலோர பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், சில மாவட்டங்களில் மிதமான மழை வரைக்கும் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். கனமழையினுடைய தீவிரம் எப்போது பதிவாகும் சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். மழையினுடைய தீவிரம் குறித்த தேதிகள் நம்ம பார்க்கலாம். 11/11/2022 முதல் 13/11/2022 வரை இருக்கக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மழை அளவு நம்ம பார்க்க போகிறோம். தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழையும், சில இடங்களில் மிக கனமழையும் மிக தீவிரமாகவே பதிவாக போகிறது. 11 மற்றும் 12 தேதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையுமே நமக்கு பதிவாகும். சில மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதி கனமழையுமே நமக்கு எதிர்பார்க்க முடியும். கண்டிப்பாக அநேக இடங்களில் கனமழை மிக தீவிரம் எதிர்பாருங்க. 11 முதலாகவே அதிகாலை முதலாகவே மழையினுடைய தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். தென் தமிழக மாவட்டங்கள் பொறுத்தவரை கனமழை மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருநெல்வேலி, தூத்துக்குடி இது போன்ற மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த பகுதிகளுக்குமே நமக்கு 11 முதல் 13 வரை மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கனமழை தீவிரம் சேலம், கரூர், நாமக்கல், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் நமக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்களில் கன முதல் மிக கனமழை தீவிரமாகும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடில் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் மிதமானது முதல் கனமழையாகவே நமக்கு பதிவாகும். தொடர் மழை உண்டு. வட தமிழக உள் மாவட்டங்களிலும் 11 முதல் 13 வரை பலத்த மழை எதிர்பாருங்க. அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பெய்த மழை அளவு காரைக்கால் 6 சென்டிமீட்டர், திருவாரூர் 5 சென்டிமீட்டர், திருவள்ளூர் 5 சென்டிமீட்டர், திண்டுக்கல் 4 சென்டிமீட்டர், காஞ்சிபுரம் 4 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை 4 சென்டிமீட்டர், சென்னை 4 சென்டிமீட்டர், புதுக்கோட்டை 4 சென்டிமீட்டர், திருநெல்வேலி 3 சென்டிமீட்டர், கடலூர் 3 சென்டிமீட்டர், தூத்துக்குடி 3 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை 10/11/2022 மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று பொறுத்த வரைக்கும் 55 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே வீசக்கூடும். தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளிலும் பலமான காற்று என்பது வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையா இருங்க. கண்டிப்பாக தமிழகத்தில் கனமழையினுடைய தீவிரம் 11ஆம் தேதி அதிகாலை முதலாகவே பலத்த மழை மிக தீவிரமாகவே பதிவாகும். ஒரு சில பகுதிகளில் 10ஆம் தேதி இரவு முதலே கனமழை தீவிரமடையும். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.